இந்த இயற்கையின் மடியில் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். சுதந்திரமாக சுற்றி திரிகிறோம். ஒரு குளிர்ந்த நீரோடை, சில்லுன்னு காற்று, ஒரு பசுமையான இடமோ இல்லை பூக்கள் நிறைந்த இடமோ, ஒரு அருவி நிறைந்த இடமோ, அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்மளுடைய மனசு துள்ளி குதிக்குது. அதை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுது. இந்த ஆரோக்கியமும் இந்த நினப்பும் எங்கேருந்து வருதுன்னா, நம்மளுடைய உணர்வுலேயே இயற்கையோடு நம்ம கலந்து வாழ்ந்துட்டுருக்கோம். இயற்கையில் வாழும்போது அனைத்துமே சுகம்தான். இயற்கையோடு இருக்கும்போது அனைத்துமே நிம்மதி தான். இயற்கையோடு இருக்கும்போது எல்லாமே ஆரோக்கியம்தான். ஏன் அந்த இயற்கையை பாதுகாக்க நம்ம முன்னாடி வரமாட்டோம்? ஏன்னா அலட்சிய போக்கு. நமக்கு அள்ளி கொடுக்குதே, அதுக்கிட்டே இல்லாதது. அதை பராமரிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோங்க. ஏன்னா இயற்கையை போற்ற வேண்டும், இயற்கையை வணங்க வேண்டும், இயற்கையை துதிக்க வேண்டும், இயற்கைக்காக பாடுபட வேண்டும், இயற்கைக்காக அனைத்து செயல்களும் செய்ய வேண்டும். இயற்கை ஒரு சிறந்த தாய், இயற்கை சிறந்த கடவுள். அவர்கள் இல்லாமல் நாம் இல்லை. எப்பொழுதுமே நம்ம காப்பாற்ற போகிறவர் வேறு யாரும் இல்லை. எப்பொழுதுமே இயற்கை ஒரு குழந்தை. அதை அள்ளி அணைக்க வேண்டும், அதை தாளாட்ட வேண்டும், சீராட்ட வேண்டும், பாதுகாக்க வேண்டும்.